வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ப்ரோகேமர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிசி அளவுக்கு ஃபாஸ்ட்டாக எப்படி ஏடபிள்யூஎம் யூஸ் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம் கைஸ். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஓகேவா கைஸ்? வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் அடித்து பார்த்தேன். இந்த கண்டென்ட்டு பார்த்தீங்கன்னா இது பிசியால் மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் 4 ஃபிங்கரால் மட்டும் 3 ஃபிங்கரால் மட்டும்தான் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 ஃபிங்கர்லேயே இது பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்கோப் போட்டுக்கணும். ஸ்கோப் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் பட்டன் ப்ளஸ் ஸ்கோப் பட்டன். ஓகேவா கைஸ்? இதுதான் அதோட ஸ்டெப்பே. ஓகேவா? பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஏடபிள்யூஎம் யூஸ் பண்ணுறது எப்படின்னு காமிச்சிருக்கேன் பாருங்கள் கைஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கோப் பட்டன், அதுக்கப்புறம் எய்மு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபயரு, அதுக்கப்புறம் ஸ்விட்ச் பட்டன் ப்ளஸ் ஸ்கோப் பட்டன் கைஸ். அவ்வளோதான் கைஸ் இந்த டிப்ஸு. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கோப்பு, அதுக்கப்புறம் ஃபயர் பட்டன், அதுக்கப்புறம் ஸ்விட்ச் பட்டன் ப்ளஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கோப் பட்டன். ஓகேவா கைஸ்? பாருங்கள், நான் ஸ்லோ மோஷனில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அடுத்த ஸ்கோப் உங்களுக்கு பண்ணுறதே தெரியாது, ஸ்லோ மோஷனில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள் கைஸ். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். டாடா, சி யூ, பை கைஸ்.